வெல்கம் டு அவர் சேனல். கசப்பு சுவையும் காரத்தன்மையும் வாசனையும் மருத்துவ குணமும் கொண்ட ஒரு மூலிகை செடிதான் கற்பூரவள்ளி. இதன் இலைகள் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் மிகுந்த பலனளிக்கக்கூடியது. இந்த கற்பூரவள்ளி இலைகளை ஒருவர் தினமும் சாப்பிட்டு வந்தால் உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமையடையும். இதனால் உடலை தாக்கும் நோய்களின் எண்ணிக்கையும் குறையும். குழந்தைகளின் மார்பில் கட்டிய சளியை கரைக்க பசுமையான கற்பூரவள்ளி இலைகளை கொஞ்சம் பறித்து வந்து இதனை இளம் சூடாக்கி வதக்கி சாறு எடுத்து ஒரு தேக்கரண்டி அளவு சாற்றுடன் அதே அளவு தேன் கலந்து கொடுக்க வேண்டும். மழை காலத்தில் ஏற்படும் ஜலதோஷத்தை தவிர்க்க கற்பூரவள்ளி இலையை பஜ்ஜி செய்து சாப்பிடலாம். இந்த இலைகள் காச நோயை கட்டுப்படுத்தும் மருத்துவ குணம் கொண்டது. கற்பூரவள்ளி இலைகளை கசக்கி சாறு பிழிந்து சிறிதளவு நல்லெண்ணெய் சேர்த்து குழப்பி நெற்றியில் பூச தலைவலி உடனே குணமாகும். இப்பொழுது நன்றாக சாறு பிழிந்து எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் தேன் கலந்துக்க போகிறோம். கற்பூரவள்ளி இலை சாற்றுடன் தேன் கலந்து நன்றாக வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டில் இருக்கிற சிறு பிள்ளை முதல் பெரியவர்கள் வரை ஒரு ஸ்பூன் அளவிலிருந்து ஒரு 4 ஸ்பூன் அளவு வரை இது என்ன செய்கிறோம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.